ஹாய், வெல்கம் டு விசிறி சமையல். இன்றைக்கி சிக்கன் 65 செய்ய போகிறேன். அதுக்கு என்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். 1 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடி பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இது சிக்கன் 65 மசாலா ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாமே 1 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துருக்கேன். உங்களுக்கு இதோட கம்மியாக வேணும்னா இதில் பாதி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாருங்கள். இப்போ 2 முட்டையை இதை சேர்த்து உடச்சி ஊற்றி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு லிக்விடிட்டி வர அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்த பின்னாடி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு மசாலா எல்லாம் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா மசாலா படுற அளவுக்கு ஃபுல்லாமே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சுருவோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு பாருங்கள், 1 ஹவர் கழித்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கொஞ்சம் ஹீட் அதிகமாகவே இருக்கட்டும். கொஞ்சம் நார்மல் ஹீட் அதிகமாகவே பொரித்து எடுத்தோன்னா சிக்கன் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கருகிடுச்சுன்னா ஹார்ட் ஆயிரும். ஒரு மீடியமான ஹீட்லேயே பொரித்து எடுத்துருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் முட்டையும் சேர்த்து தான் பொரிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.